வழி நடுங்க காட்டு மல்லி மேட்டு மல்லி எப்போ காட்டு மல்லி வந்தா மருதாணி வீட்டுக்குள்ள. ஹாய் காய்ஸ், நாங்கள் ஆசிரா. நம்ம இப்போ எங்கே போக போகிறோன்னா கீப்பல் தான் போக போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஹாய் காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா சம்மர் வெக்கேஷனுக்காக நாகர்கோயில் வந்தோம். அங்கே ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து தக்கலை வழியாக, ஆக்சுவலாக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் தக்கலை வழியாக இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா திருப்பரப்பு போகிறதா பிளானு. அந்த போகிற வழியிலே வந்து மாத்தூர் தொட்டிப்பாலம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசியாவிலே மிக உயரமான தொட்டிப்பாலம் சொல்கிறாங்க. இது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. இதோட பேர் ஏன் வந்து தொட்டிப்பாலம் வந்துச்சுன்னா, இங்கிலீஷில் வந்து மாத்தூர் கியூடக்ட் சொல்கிறாங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். என்னன்னா, இப்போ நாங்கள் இந்த போகிற ரூட்டில் வந்து இங்கே செவர்லாம் இருக்குது, தெரியுதுங்களா? இங்கே வந்து ஏன் இப்போ நாங்கள் கார் ஸ்டாப் ஆச்சுன்னா, அங்கே வந்து மலை இருக்குது, மவுண்டன்ஸ் இருக்குது. அங்கே வந்து குண்டு வச்சு அந்த கல்லெல்லாம் உடைச்சி எடுக்கிறாங்க. ஸோ வண்டி நிறுத்தினோடனே எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. பட் அந்த சவுண்ட் எங்களுக்கு கேட்டுச்சு, டம் அப்படின்னு ஒரு சவுண்ட் தெரியுது அவங்களுக்கு. அங்கெல்லாம் வந்து அந்த மலையெல்லாம் உடைச்சிட்டு இருந்தாங்க. அந்த சவுண்ட் வந்து கேட்டுச்சு எங்களுக்கு. பாம் வச்சு வெடிக்கிறாங்க. ஓகே, நம்ம ஹிஸ்ட்ரிக்கு போயிடுவோமா? இது ஏன் அப்படி தொட்டி பாலம் சொல்கிறாங்கன்னா, தொட்டி போல் வடிவு ஒரு தொட்டி மாதிரி இருக்கிறதுனால அப்படி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டு மலைகளுக்கு மிடில் இருக்கிறதுனால, தொட்டி போன்ற அமைப்பில் இருக்கிறதுனால தொட்டி பாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதை பற்றி நிறைய ஹிஸ்ட்ரிஸ் இருக்குது. சூப்பராக இருக்கும். அந்த இடத்துக்கு போனால் வந்து ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஹைட்டு பயம் இல்லாதவங்க வந்து அந்த இடத்துக்கு போய் நல்லா சுற்றி பார்க்கலாம். ஒரு பெஸ்ட்டு பிளேஸ் டு விசிட்னு சொல்லலாம். டெஸ்டினேஷன் ரீச் ஆனவுடனே 30 rupees பார்க்கிங்க்கு கேட்டாங்க. அங்கே வந்து நிறைய பைனாப்பிள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்து பைனாப்பிள் ட்ரை பண்ணலாம். அங்கே வந்து சூப்பராக இருக்கும் பைனாப்பிள். பிகாஸ் அங்கேயே வந்து பைனாப்பிள் பிளான் பண்ணி பைனாப்பிள் வந்து எடுத்து அங்கே வந்து வீடியோவில் வரும். அப்புறமா ஒரு க்ரீனரியாக ஒரு நல்ல ஒரு ட்ரீஸ்லாம் இருக்க இடத்துல வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம். ஓகே, நம்ம வந்து ரொம்ப கிட்ட வந்துட்டோம். ஓகேவா? இதுதான் வந்து அந்த பிளேஸ், மாத்தூர் தொட்டிப்பாலமோட பார்க்கிங் பிளேஸ். ஓகேவா? இங்கே வந்து நம்ம கார் வந்து பார்க் பண்ணிக்கலாம், 2 வீலரும் எடுத்துகிட்டு வரலாம். பட் ஒரு பண்ணிட்டு இதோ இங்கெல்லாமா கடை வச்சுருப்பாங்க. அந்த பைனாப்பிள் ஹார்வெஸ்ட் பண்ணாங்களே, ஸோ அங்கெல்லாம் அவங்களே வந்து ஓன் பைனாப்பிள்ஸே வந்து கட் பண்ணி வைப்பாங்க. த டேஸ்ட் வாஸ் வெரி வெரி ஸ்வீட். ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அது வந்து மஸ்ட் ட்ரை. நாங்கள் இங்கே வந்து கார் பார்க் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்க் பண்ணி முடிச்சிட்டோன்னே பைனாப்பிள் ட்ரை பண்ணலான்னு, ஓகே வி கேன் ட்ரை பைனாப்பிள் அப்படி சொல்லிட்டு இறங்கி பைனாப்பிள் கட் பண்ணி கேட்டோம். அவங்களே வந்து அழகாக பைனாப்பிள் அந்த பிளேட்டில் கட் பண்ணி தந்தாங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி தந்தா எல்லாரும் ஒரு பீஸ் வந்து வாங்கினோம். அந்த பீஸ்லேயே வந்து அந்த இதுலேயே தெரியும் அதோட ஸ்வீட்னஸ் எப்படின்னு. அசரா டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவா பாருங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு. ஏன்னா இந்த டேஸ்ட்டு செம்ம ஸ்வீட்டாக ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதான் அதோட என்ட்ரன்ஸ். மாத்தூர் தொட்டிப்பாலத்தோட என்ட்ரன்ஸே தான். என்ட்ரி இப்போ பர்சன் வந்து 5 rupees. ஓகேயா? பர் ஹெட் வந்து 5 rupees வாங்கினாங்க.
இதுதான் அதோட என்ட்ரன்ஸ். ஓகேவா? மாத்தூர் தொட்டிப்பாலம் போட்டிருக்கோம். இதுதான் அதோட என்ட்ரி. இது வழியாக தான் நம்ம இப்போ உள்ளே வந்தோம். இப்போ இந்த வழியாக இப்போ போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் போயிட்டு தான் மாத்தூர் தொட்டிப்பாலம் வரும். ஓகேயா? சம்மர் டைமில் போனதால ஹைட்ரேட்டடாக இருக்கணும்ல. ஸோ வெள்ளரிக்காய்லாம் சாப்பிட்டோம். ஓகேவா? மஸ்ட்டு தேவைப்படும். பிகாஸ் பயங்கர வெயில். அப்புறம் இதுதான் அதோட போகிற வழி. ஓகேவா? இதுதான் வந்து மாத்தூர் தொட்டிப்பாலம். அதுக்கு மேலே இருக்க வியூ வந்து வாஸ் ஆசம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மஸ்ட்டு விசிட் பிளேஸ் இது. டூரிஸ்ட் பிளேஸ் இது வேறு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ நேச்சராக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இவ்வளோ நேரம் வந்து நம்ம மேலே இருந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? அங்கே நிறைய குரங்குலாம் இருந்துச்சு. நம்ம ஏதாவது சாப்பிட்றது கொண்டு போகணுன்னா பார்த்து தான் கொண்டு போகணும். ஓகேவா? நம்மள அட்டாக் கூட பண்ணலாம். இது எந்த இடம்னா, இந்த தொட்டிப்பாலம் மேலே இருக்குல்ல, அதுக்கு கீழேயே உள்ள இடம். மேலே போடுறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா, இப்போ நம்ம கீழே இறங்கி பார்க்கலாம். கீழே வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது. ரொம்ப நிறைய ஸ்டெப்ஸு. ஸோ கீழே நானும் என் மம்மியும் பேபியும் வந்து கீழே நடந்து வந்துட்டு இருந்தோம். மேலே தெரியுது, அதான் தொட்டிப்பாலம். கீழே நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். கீழே நடந்து வந்துட்டே இருக்கும்போது இங்கே வந்து சிறுவர் பூங்கா இருக்குது. ஓகேவா? ஒரு ப்ளே ஏரியா மாதிரி, ஒரு பார்க் மாதிரி இருக்குது. அங்கே வந்து ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாப்பிட ஏதாவது எடுத்துகிட்டு வந்தோம்னா அங்கே உட்காந்து சாப்பிடலாம். கீழே வந்து தண்ணி ஓடும். ஓகே, அது வரைக்கும் இருக்குது. ஆக்சுவலாக அது வரைக்கும் இருக்குது தொட்டிப்பாலம். அந்த வழியாக இறங்கி வரலாம். அட்வென்ச்சர்லாம் பிடிச்சவங்க வந்து இந்த வழியாக ஏறிட்டு அந்த வழியாக வந்து இறங்கி வரலாம். 2 சைடுமே தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. பாருங்க, 2 சைடுமே நல்லா தண்ணி இருந்துச்சு. விளையாடிட்டு இருந்தாங்க, குழந்தைங்களாம் விளையாடிட்டு இருந்தாங்க. இதுதான் மாத்தூர் தொட்டிப்பாலம். எவ்வளோ செம்ம ஹைட்டில் இருக்கும். அதோட நீளமே வந்து 1240 அடி. ஓகேவா? இதுதான் அந்த தொட்டிப்பாலத்தோட வியூவு. சூப்பராக இருக்கும். வெரி நேச்சராக இருக்கும். மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கும். தொட்டிப்பாலம் பார்த்து முடிச்சுட்டு காருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். காரில் ஏறிட்டு இப்போ ஆன் த வே டு எங்கே போக போகிறோம்? வெரி குட். எங்கே போக போகிறோம்? எஸ், திருப்பரப்பு போயிட்டுருக்கோம். ஆன் த வே திருப்பரப்பு போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாமா? ஒரு அழகான க்ரீனரி ட்ராவலுக்கு அப்புறம், ரொம்ப லாங் ட்ராவலுக்கு அப்புறம் நம்ம திருப்பரப்பு ரீச் ஆகிட்டோம். ஓகேவா? திருப்பரப்பு ரீச் ஆனதும் நல்ல மழை, பயங்கரமான மழை அங்கே பெஞ்சிட்டு இருந்துச்சு. ரீச் ஆன உடனே தான், அது வரைக்கும் மழை இல்லை. ரீச் ஆன உடனே பயங்கரமான மழை.
கிளைமேட்டும் சேஞ்ச் ஆயிடுச்சு, பயங்கரமாகவும் மழை ஆரம்பிச்சிருச்சு. அங்கே ரீச் ஆன உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஃபஸ்ட்டு நாங்கள் போயிட்டோம் உள்ளே, எல்லாருமே உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பேகெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம் அருவியில். அடுத்து வந்து நாங்கள் திருப்பி வெளியே வந்து திருப்பி பேகெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து டிக்கெட் ருபீஸ் 10 சம்திங் நினைக்கிறேன், ஐ forgot it. உள்ள இதான் என்ட்ரன்ஸ், ஓகேவா? இதுக்குள்ளே போனால் ரெண்டு சைடுமே கடை இருக்கும். சப்போஸ் டவல் மறந்து வச்சுட்டாலும் டவல் வாங்கிக்கலாம். சப்போஸ் ட்ரெஸ் இல்லைனாலும் ட்ரெஸ்ஸும் வாங்கிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. இத்தனைக்கும் மழை வேறு, சூப்பரான கிளைமேட், குளிக்கவும் சூப்பராக இருந்துச்சு. பேபி வந்து மம்மி கிட்ட இருந்தா. பாருங்க, இந்த வியூ வந்து சூப்பராக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. நாங்கள் நல்ல அப்புறம் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. காலையில் என்னடானா பயங்கர வெயில். திருப்பரப்பு போயிட்டோன்னே நல்ல ஒரு அழகான ஒரு கிளைமேட், மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.